சென்னை பேட்ஸ் யூடியூப் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். Automation Tech, CCTV camera, biometric, intercom, solar panel, sales and service பண்ணி தராங்க. இவங்க 3500க்கும் மேலே மல்டி செக்டார் செக்யூரிட்டி பர்பஸ் ப்ராஜெக்ட் பண்ணியிருக்காங்க. உங்களுக்கு செக்யூரிட்டி பர்பஸில் யாரை காண்டாக்ட் பண்ணுறதுன்னு தெரியலனா நீங்கள் தாராளமாக இவங்களை காண்டாக்ட் பண்ணலாம். பெஸ்ட் ப்ரைஸ், பெஸ்ட் சொல்யூஷன். டியர் ஃப்ரெண்ட்ஸ், இந்த செக்மெண்ட்டில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, பேட்ஸ் வந்து ஃபஸ்ட் டைம் பர்ச்சேஸ் பண்ணி அவங்க வந்து ப்ரீடிங் பாக்ஸ் எல்லாம் ஃபிக்ஸ் பண்ணி ப்ரீடிங்காக ரெடி பண்ணுறதை பற்றி இந்த நிகழ்ச்சியில் ப்ளஸ் ஆர் மைனஸ் எல்லாத்தையும் நம்ம பார்க்க போகிறோம். ஒரு ப்ரீடர் ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்லேருந்து என்னென்ன பண்ணணும், என்னென்ன பண்ணக்கூடாது, இதை வந்து இந்த வீடியோவில் ஃபுல்லாக பார்க்க போகிறோம். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். இந்த வீடியோ நீங்கள் தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற அடுத்தடுத்த வீடியோஸ் வந்து உங்களுக்கு அப்டேஷன்ஸ் உங்களுக்கு பாப்பப் மெசேஜ் வரும். ஃப்ரெண்ட்ஸ், இப்போது நம்ம பேட்ஸ் ஃபஸ்ட் டைம் இப்போ தான் நம்ம வந்து வளர்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு வந்து கேஜ் வந்து நம்ம ரெடி பண்ணிக்கிறோம். ஃபஸ்ட்டு நம்ம என்ன மாதிரி பேட்ஸ் வாங்க போகிறோம், ஆஃப்ரிக்கனா இல்லை காக்டைலா, சன்கன்னூரா, இந்த மாதிரி வந்து ஃபஸ்ட்டு பாருங்கள். ஃபஸ்ட்டு ப்ரீடர்ஸ்க்கு நாங்கள் கொடுக்குறது என்னன்னா, ஃபஸ்ட் டைம் நீங்கள் பண்ணுறீங்கன்னா லவ் பேர்ட்ஸ் வந்து ஸ்டார்ட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு நல்லாயிருக்கும். அப்போ தான் வந்து அடுத்த லெவல் நம்ம என்னென்ன ஒரு ஸ்டெப்பாக நம்ம கற்றுக்க முடியும். இப்போ உதாரணத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா பிஞ்சஸ் எடுத்துக்கோங்க, லவ் பேர்ட்ஸ் எடுத்துக்கோங்க, இந்த மாதிரி வந்து ஸ்டார்ட் பண்ணுங்கள். அப்போ தான் அது ப்ரீடிங்கு எத்தனை நாள் கழித்து எக் லே பண்ணுது, எக் லே பண்ணி எத்தனை நாள் கழித்து சிக்கு வெளில வருது, சிக்கு வந்த பிறகு எத்தனை நாள் டைம் எடுத்து அது நெஸ்ட் அவுட் ஆகுது, இந்த மாதிரி விஷயத்த நீங்கள் கற்றுக்க முடியும். ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் என்ன பேட்ஸ் வாங்கினாலும் சரி ப்ரீடர்ஸ் கிட்ட வாங்குங்க. ப்ரீடர்ஸ் நேரில் போய் பாருங்கள், அவங்க கேஜ் எப்படி வச்சுருக்காங்க, அவங்க என்ன மாதிரி ஃபுட்டு கொடுக்குறாங்க. சிக்கு வாங்கும்போது அந்த சிக்கு வந்து பேரண்ட்ஸ் வந்து எப்படி இருக்காங்க, ஹெல்த்தியாக இருக்காங்களா, அதெல்லாம் செக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து ப்ரீடர்ஸ் கிட்ட சொல்லி நீங்கள் சிக்கு எழுங்க. நீங்கள் எனக்கு வந்து சிக்கு வேணாம், எனக்கு வந்து அடல்ட் பேட்ஸ் வேணாலும் அந்த ப்ரீடர்ஸ் கிட்ட கேட்டிங்கன்னா அவங்க கொடுப்பாங்க. இதே நீங்கள் ஷாப்பில் போனீங்கன்னா ஷாப்பில் வந்து பார்த்திங்கன்னா சிக்ஸும் இருக்கும் அடல்ட்டும் இருக்கும். அவங்க ஜஸ்ட் வந்து ப்ரைஸ் சேல்ஸ் பண்ணுறதுக்காக நீங்கள் ஃப்ரெஷ்ஷராக போய் கேட்கும்போது மாற்றி கூட கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது, அதிகமான வாய்ப்பு இருக்குது. ஆனால் நீங்கள் ப்ரீடர்ஸ் கிட்ட போய் கேட்கும்போது கரெக்டான உங்களுக்கு வந்து நீங்கள் கேட்குறதுக்கு கரெக்டான பேட்ஸை கொடுப்பாங்க. ப்ரீடர்ஸ் கிட்ட ப்ரைஸ் கொஞ்சம் முன்ன பின்ன இருந்தாலும் பேசிக்கலாம், ப்ரீடர்ஸ் கிட்ட கண்டிப்பாக அவங்க சப்போர்ட் பண்ணுவாங்க. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நீங்கள் வந்து நெக்ஸ்ட் வந்து கேஜ் வந்து பார்த்தீங்கன்னா, கேஜ் வந்து எத்தனை பேட்ஸ் வாங்க போகிறீங்க, அது வந்து கேஜை நீங்கள் ஃபஸ்ட்டு ரெடி பண்ணணும். கேஜை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அது ப்ரீடிங் பாக்ஸ் கண்டிப்பாக அதில் ஃபிக்ஸ் பண்ணியிருக்கணும். ஒன்றா ப்ரீடிங் பாக்ஸ் உள்ளேயும் ஃபிக்ஸ் பண்ணலாம், இல்லை வெளிலையும் ஃபிக்ஸ் பண்ணலாம். ப்ரீடிங் பாக்ஸ் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு அந்த சிக்ஸு உள்ளே எக் லே பண்ணியிருக்கா இல்லையான்றதுக்கு உங்களுக்கு தெரியணும். அப்போ அதுக்கேற்ற மாதிரி உங்களுக்கு ஈஸியாக இருக்கிற மாதிரி நீங்கள் பாக்ஸை வந்து ப்ரீடிங் பாக்ஸை ஃபிக்ஸ் பண்ணணும். சரிங்களா? கொளத்தூரில் வந்து பார்த்திங்கன்னா ப்ரீடிங் பாக்ஸ் எல்லாமே ரெடிமேடாகவே கிடைக்கிது. உங்களுக்கு சிக்ஸுக்கு ஏற்ற மாதிரி ஆஃப்ரிக்கன், காக்டைல் ப்ளஸ் வந்து பிஞ்சஸ்க்கு ஏற்ற மாதிரி பாக்ஸ் வந்து டிஃப்ரெண்ட் டைப்ஸ் ஆஃப் பாக்ஸஸ் வந்து ஷேப்க்கு சைஸ்க்கு ஏற்ற மாதிரி கிடைக்கிது. நீங்கள் அதை பர்ச்சேஸ் பண்ணி கொடுக்கலாம். ப்ளஸ் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் கேஜஸ் வந்து பார்த்திங்கன்னா பேட்ஸ் ஒன்ஸ் நீங்கள் உள்ள கேஜை ரெடி பண்ணி பேட்ஸ் உள்ளே போட்டுட்டீங்க, எக்காந்துக்கு ஒன்று கேஜை வந்து பார்த்திங்கன்னா நகர்த்தக்கூடாது, ஒரே ஸ்டாண்டர்டாக தான் கேஜ் இருக்கணும். ஏன்னா நீங்கள் ஒரு வாட்டி நகர்த்திக்கிட்டு இருந்தீங்கன்னா உங்களால் வந்து கேஜ் வந்து எக்கு வந்து லே பண்ணாது. அந்த பயத்துலேயே வந்து எக்கு லே பண்ணியிருந்தாலும் அந்த எக்கை வந்து பொறிக்காது கீழே எடுத்து போட்டுரும். சரிங்களா? இது ஒரு விஷயம் இருக்குது. அதுமாதிரி கேஜ் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ரொம்ப ரொம்ப வெயில் வந்து டேரெக்டாலாம் அடிக்கக்கூடாது. கண்டிப்பாக வந்து கேஜ் வைக்கிற இடம் வந்து பார்த்திங்கன்னா ஒன்றா ஷெட் இருக்கணும், ஷெட் இல்லைனா ஒரு ரூம் மாதிரி இருக்கணும். அப்படியே ரூம் இல்லைனா ஜஸ்ட் நீங்கள் தார்பாய்னாச்சும் போடணும். தார்பாய் வந்து பார்த்திங்கன்னா ஸ்லாண்டிங்காக போடணும். நான் ஒரு வாட்டி எனக்கு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது, நான் அது உங்கள் கூட ஷேர் பண்ணுறேன். நான் வந்து ஸ்லாண்டிங்காக போடாமல் நான் வந்து பார்த்திங்கன்னா ஈவனாக ஒரே ஸ்கொயர் மாதிரி போட்டுட்டேன். அது மழை தண்ணி வந்து மழை ஹெவியாக பெஞ்சதால் மழை பட்டு அந்த வெயிட் தாங்காமல் அந்த எட்ஜஸ்லாம் வந்து கிழிஞ்சிருச்சு. ஆனால் வந்து எப்பயும் நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் கேஜ் எந்த ஹைட்டு வைக்கிறீங்களோ அந்த கேஜோட ஹைட் மெஷர்மெண்ட்டு அதுலேருந்து ஒரு 3 feet ஹைட்டில் வச்சுட்டு ஸ்லாண்டிங்காக கொடுங்க. இப்போ உதாரணத்துக்கு மேலே வந்து பார்த்திங்கன்னா லெஃப்ட் ஹேண்ட் சைட் கார்னரில் வந்து 13 feet வைக்கிறீங்கன்னா ஆப்போசிட் டைரெக்ஷனில் வந்து 10, 11 அந்த ஃபீட்டை ஒரு 2 to 3 feet வந்து கம்மி பண்ணிங்கன்னா உங்களுக்கு அந்த ஸ்லாண்டிங் கிடைக்கும். மழை தண்ணி பெய்யும்போது உங்களுக்கு அது ஸ்லாண்டிங்கில் ஓடி வந்துடாது, உங்களுக்கு மழை தண்ணி தேங்காது, டேமேஜ் ஆகாது உங்களுக்கு. டிஃப்ரென்ஸ் ரொம்ப முக்கியமான விஷயம் வந்து பார்த்திங்கன்னா இந்த எறும்பு வந்து பார்த்திங்கன்னா கேஜ்குள்ளே போகாமல் பார்த்துக்கணும். ஏன்னா நம்ம வந்து தினை கொடுக்கும்போது தினையை வந்து பறவை வந்து பார்த்திங்கன்னா கீழே நிறைய இறைக்கும்போது எறும்பு நிறைய வரும். அப்போ அந்த எறும்பு வராமல் இருக்கிறதுக்கு சாக் பீஸ், கூண்டை சுற்றி சாக் பீஸ் போட்டு போடலாம், அதில் மஞ்சத்தூள் போடலாம், இல்லை எறும்பு போட்டு போடலாம். ஆனால் இன்னொரு ஃப்ரெண்ட்ஸ், அதில் முக்கியமான விஷயம், கீழே இருக்கிற நீங்கள் எறும்பு பவுடர் போட்டிங்கன்னா கீழே இருக்க வேஸ்டேஜ் தினையை வந்து டஸ்ட்பினில் கொட்டிடுங்க. திருப்பியும் வந்து
பறவைங்களுக்கே வந்து அந்த ரீஃபுட் கொடுக்காதீங்க. அது ரொம்ப தப்பான விஷயம். அது கொடுக்காதீங்க. ஃப்ரெண்ட்ஸ் அதேமாதிரி வந்து பார்த்திங்கன்னா, நீங்கள் பேட்ஸ் வந்து கேஜ்லாம் ஃபிக்ஸ் பண்ணிட்ட பிறகு உங்களுக்கு வந்து ஆஃப்ரிக்கானா இருக்கும்போது உங்களுக்கு என்ன விஷயம்னா, கேஜ் எப்பயும் பார்த்தீங்கன்னா 3 பக்கம் வந்து ஃபுல் க்ளோஸில் வைங்க. ஃப்ரண்ட் மாத்திரம் ஓப்பனில் வைங்க. ப்ளஸ் வந்து கொஞ்சம் ஏர் சர்க்குலேஷன் இருக்கிறதுக்காக கொஞ்சம் லைட்டாக ஓப்பனாக இருக்கணும். பட் கேஜ் எப்பயும் இருட்டாக இருந்ததுன்னா உங்களுக்கு வந்து ப்ரீடிங் பண்ணுறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ் இப்போ ஃபஸ்ட் டைம் ப்ரீடர்ஸ்க்கு வந்து நிறைய விஷயங்கள் நான் யூஸ்ஃபுல்லாக சொல்லியிருக்கேன்னு நினைக்கிறேன். இன்னொரு முக்கியமான விஷயம் வந்து பார்த்திங்கன்னா, கேஜை வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் ப்ரீடிங் ஸ்டார்ட் பண்ண போகிறீங்க அப்படின்னா கேஜை வந்து பார்த்திங்கன்னா 1க்கு 1.25 இல்லை 2க்கு 1.25 இந்த மாதிரி சைஸில் மாத்திரம் கேஜை இது பண்ணுங்கள். ஒரு கேஜுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு பேர் அந்த மாதிரி 2 சிக்கு அந்த மாதிரி 2 அடல்ட் பேர் மாதிரி கொடுங்க. ஏன்னா நீங்கள் குரூப் ப்ரீடிங் போட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து டைம் அதிகமாக எடுக்கும். 2வது வருஷம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு அந்தளவுக்கு எக்ஸில் வந்து போய் உட்காராது. இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது. அதனால் வந்து ஃபஸ்ட் டைம் போதும் நீங்கள் என்ன பண்ணுங்கள், கேஜை வந்து பார்த்திங்கன்னா சின்ன சின்ன கேஜாக அரேஞ்ச் பண்ணிக்கோங்க. அதில் சிக் கொடுங்க. உங்களுக்கு நல்ல ரிசல்ட்டு கிடைக்கும். சீக்கிரம் டைமிங்க்கு வந்து எக்கை லே பண்ணும். சிக்கை கரெக்டாக காப்பாற்றி கொடுக்கும். ஃபீடிங் கரெக்டாக கொடுக்கும். இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் ப்ளஸ் பாயிண்ட் இருக்குது. ஃப்ரெண்ட்ஸ் இதில் முக்கியமான விஷயம், கேஜை சுற்றி எந்த நாய்ஸும் இருக்கக்கூடாது. லாஸ்ட் வீடியோஸில் நான் சொல்லியிருப்பேன், கண்டிப்பாக பூனை வரக்கூடாது, காக்கா வரக்கூடாது. இந்த மாதிரி விஷயங்களில் வந்து நீங்கள் கண்டிப்பாக நீங்கள் பார்த்துக்கணும். ஒன்ஸ் பூனை வந்து பறவை பயந்துருச்சுன்னா எக்கு வந்து ரொம்ப டைம் எடுத்து அதுக்கப்புறம் அதை சில்லான பிறகு அதுக்கப்புறம் அது ஓகே அப்படின்னு பிறகு எக்கு வந்து லே பண்ணுது. அதனால் வந்து எக்காந்து கொண்டும் பேட்ஸ்க்கு வந்து எந்த இதுவும் டிஸ்டர்பன்ஸ் கொடுக்காம பார்த்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ் பேட்ஸை பொறுத்த வரைக்கும் எப்பயும் வந்து பார்த்திங்கன்னா, நீங்கள் யூஸ் பண்ணுற வாட்டரை வந்து நல்லா ஹீட் பண்ணி சில் பண்ணிட்ட பிறகு வாட்டர் வைங்க. வாட்டர் வந்து டெய்லி நீங்கள் வந்து சேஞ்ச் பண்ணிக்கிட்டே இருக்கணும். சப்போஸ் நீங்கள் வாட்டரில் மெடிசன் எதாவது மிக்ஸ் பண்ணி வைக்கிறீங்க அப்படின்னா நீங்கள் வந்து 4 ஹவர்ஸ்க்கு மேலே அந்த வாட்டரை வந்து வைக்கக்கூடாது. திருப்பியும் சேஞ்ச் பண்ணி ஃப்ரெஷ் வாட்டர் வைக்கணும். சில மெடிசன்ஸ் வந்து டைரெக்டாக கொடுக்க சொல்லியிருப்பாங்க. அந்த டைரெக்டாக கொடுக்கும்போது எந்த சிக்கு உடம்பு சரியில்லையோ அந்த சிக்குக்கே நீங்கள் டைரெக்டாக கொடுக்கலாம், தப்பு கிடையாது. 2 சொட்டு கொடுக்கலாம். அடல்ட் பேர்னா 2 ட்ராப் கொடுக்கலாம். குட்டி அப்படின்னா நீங்கள் ஒரு ட்ராப் கொடுத்தாலே போதுமானது. ஃப்ரெண்ட்ஸ் அதேமாதிரி வந்து பார்த்திங்கன்னா, நீங்கள் வந்து ஃபுட்டு கொடுக்கும்போது தினை கொடுக்கலாம், அப்புறம் மிக்சடு கொடுக்கலாம், அப்புறம் அந்த ஊற வச்ச இது இருக்குல்ல கொண்டக்கடலை, அப்புறம் பச்சைப்பயிறு ப்ளஸ் வந்து கோதுமை, இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஊற வச்சிங்கன்னா ஒரு நாள் ஃபுல்லாக ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வந்து மறுநாள் நல்லா வாட்டரில் கழுவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் பேட்ஸ்க்கு வந்து ஃபீடிங் வைங்க. ஒரு 4 to 5 ஹவர்ஸ் வந்து கழித்து அந்த பிளேட்ஸ் எல்லாம் எடுத்துருங்க. ஏன்னா அந்த ஃபுட்டு ட்ரை ஆகிடுச்சுன்னா திருப்பியும் வந்து அதில் ஃபங்கஸ்லாம் ஆட் ஆகும். திருப்பியும் பேட்ஸ் வந்து ஃபீட் எடுக்கும்போது அது வந்து பேட்ஸுக்கு இன்ஃபெக்ஷன்ஸ் நிறையா கொடுக்கும். அதனால் வந்து நீங்கள் பேட்ஸை பொறுத்த வரைக்கும் ஃப்ரெண்ட்லியாக இருக்கும். அந்த ஃப்ரெண்ட்லிக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் வந்து ஒரு விஷயத்தையும் நீங்கள் பொறுமையாக பார்த்து பண்ணுற மாதிரி இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ் இதை பற்றி வீடியோஸ் வந்து நிறைய நான் வந்து என்னோடய யூடியூப் சேனல் சென்னை பெட்ஸ் யூடியூப் சேனலில் கொடுத்துருக்கேன். உங்களுக்கு எதனா டவுட்ஸ் இருந்தால் முன்னாடி இருக்க வீடியோஸை போய் செக் பண்ணுங்கள். ட்ரை ஃபுட்ஸாக இருக்கட்டும், இல்லை பேட்ஸ் கேஜாக இருக்கட்டும், ப்ளஸ் அதுக்கு என்னென்ன மாதிரி ஃபுட்ஸ் கொடுக்கணும் எல்லாமே கொடுத்துருக்கேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸ் கண்டிப்பாக உங்களோட வேல்யூவான கமெண்ட்ஸ்க்கு நான் வெயிட் பண்ணுறேன். உங்களுக்கு எதனா டவுட்ஸ் இருந்தாலும் எனக்கு வந்து கீழே கமெண்ட் பாக்ஸை தெரியப்படுத்துங்க. என்னோடய காண்டாக்ட் நம்பர் இருக்கும். காண்டாக்ட் நம்பரையும் கால் பண்ணி கேளுங்க. கண்டிப்பாக உங்கள் டவுட்ஸை நான் க்ளியர் பண்ணுவேன். வேறு ஒரு வீடியோவில் கண்டிப்பாக உங்களை நான் மீட் பண்ணுறேன் ஃப்ரெண்ட்ஸ். பாய்.